இன்னைக்கு நம்ம விருந்தினர் பக்கம் செக்மெண்ட்ல யார் விருந்தினர்? ஆமாம், இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சீனியர் சவுண்ட் இன்ஜினியர் தான் மீட் பண்ண போகிறோம். சிவாஜி சார் படங்கள்ல இருந்து இன்னைக்கு வந்த கும்கி படம் வரைக்கும் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கூப்பிட்டுலாமா? கண்டிப்பா. லெட்ஸ் வெல்கம் சவுண்ட் இன்ஜினியர் தரணிபதி சார். வணக்கம் சார். குட் மார்னிங் சார். எப்படி இருக்கீங்க? குட் thank you. ஒரு சவுண்ட் இன்ஜினியரை எங்கள் ஷோவில் சந்திக்கல ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நிறையா டைரக்டர்ஸ் ஆக்டர்ஸ் அப்படின்னு எல்லா நிலையிலும் பேசிட்டோம். பட் சவுண்ட் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நிறைய நம்ம பேசணும் சார். குறிப்பாக உங்களுடைய திரைப்படங்கள், பிரபு சலமான் சார் கூட நிறைய படங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இந்த படங்கள்லாம் நாங்கள் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்களை பற்றி நிறையவே பேசணும். அடிப்படையில் ஒரு சவுண்ட் இன்ஜினியரிங்கோட ஒர்க் என்னவா இருக்குது சார் சினிமாவில்? டெக்னிக்கல் அப்படின்னா நிறைய இருக்குது. பட் பேசிக்காக என்னென்னா, இப்போ கேமரா வந்து கண் அப்படின்னா சவுண்டுன்றது காது. ஆமாம், ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு டேரக்டர் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறாரோ அது ஸ்க்ரீனில் வர்றது, அதோடைய அசோசியேட்டட் சவுண்டுங்கிறது காது. கரெக்ட் தான். பேசிக்காக அதுதான். சரிங்க. மீதி என்ஜினியரிங் அதெல்லாமே வந்து அது உள்ளே வர டெக்னிக்கல் விஷயங்கள் தான். சரிங்க. பேசிக்காக வந்து க்ரியேட்டிவிட்டி, அதோடைய ஏஸ்தட்டிக்ஸ், என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் சவுண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ டப்பிங் பண்ணுறதுலேருந்தும் டப்பிங் மட்டும் இல்லை, இன்னைக்கு ட்ரெண்டு மாறிடுச்சு. டப்பிங்லேருந்து தேவ் கான் டு லைவ் ரெக்கார்டிங், ஸ்பாட் ரெக்கார்டிங். ஸோ இப்போ நிறைய படங்கள் லைவ் ரெக்கார்டிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்க சார். ஸோ டப்பிங் அப்படின்றப்ப என்ன ஆகும்னா, உங்களுக்கு எல்லா சீனுமே ஒரே ரூமுக்குள்ளே ஒரே மாதிரி டோன் தான் கொண்டு வர முடியும். அதுக்கு பேசிக் ரீசன் என்னென்னா, லாங்குவேஜ் தெரியாத நடிகர்கள் ரீஜனல் ஃபிலிம் பண்ணும்போது வேறு ஸ்டேட்லேருந்து வர நடிகைகள் வர்றதுனால டப்பிங்ன்றது ஃபோர்ஸ் பண்ணுறோம். பட் இப்போ வந்து முன்னாடி பழைய ஓல்ட் சினிமா இருந்துச்சு இல்லையா, ஏர்லியர், அந்த மாதிரி லைவ் வர ஆரம்பிச்சிருச்சு, விச் இஸ் மோர் ஹெல்தியர். சூப்பர் சார். ஆக்சுவலா நீங்க சவுண்ட் இன்ஜினியர்னு நாங்க கேள்விப்பட்டோனே நல்லா சவுண்டா பேசுவீங்கன்னு பார்த்தேன். சாந்தமா அப்படியே வந்து ஹலோ செக் செக் அந்த மாதிரி தான் பேசுறீங்க. அப்படியே பழகிடுச்சு. ஓகே. அண்ட் எப்போ உங்களுக்கு இந்த ஆசை வந்தது சவுண்ட் இன்ஜினியரா தான் ஆவேன் நான் அப்படின்னு? சவுண்ட் இன்ஜினியர் ஆகணுன்றது ஆம்பிஷனாக இருக்கவே இல்லை ஆக்சுவலாக. அப்படின்னா என்னன்னே அப்போ தெரியாது? அப்போ தெரியாது, உண்மையிலே தெரியாது. ஏன்னா என் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து ஃபஸ்ட் இயர் எண்டில் தான் அது மேலே ஒரு பேஷனே வர ஆரம்பிச்சு. அப்போ எந்த அடிப்படையில் சார் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நீங்கள் சவுண்ட் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணீங்க? இல்லை, அதாவது ஃபிலிம் அண்ட் டெலிவிஷன் இன்ஸ்டியூட்னு இருந்தது. ஆக்சுவலாக மெடிசன் ட்ரை பண்ணேன், அது கிடைக்கல. அதுக்கப்புறம் இதில் ஜாயின் பண்ணேன். மெடிசன்ல இன்ஜினியரா தானே மாற்றுவாங்க நம்மளோட பேரண்ட்ஸ் எல்லாம். இல்லை, என்ஜினியரிங் கிடச்சி நான் போகலை. ஓ, அந்த மாதிரி. ஸோ அதனால் இது உள்ளே வந்தோன்னே அப்படியே கிராஜுவலாக ஐ காட் பேஷனட். ஓகே. பட் ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேயும் நீங்கள் டாப்பர்னு கேள்விப்பட்டேன் சார். ஆமாம், ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது வேலை உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்ததுனால வந்ததுனால தான் அடைஞ்சிருக்க முடியும். ஆமாம். இப்பயும் பார்த்தாலே ஒரு ஸ்டூடியஸ் பர்சன் மாதிரி தான் சார் என் கண்ணுக்கு தெரியுறீங்க. இல்லை, நான் எஸ்ஆர்எம் இன்ஸ்டியூட்டில் ஐ வாஸ் விசிட்டிங் லெக்சரர். அவங்க கன்சல்டண்ட்டாக இருந்தேன். இந்த கொரோனாவில் காலேஜஸ் மூடி இருக்கிறதுனால நோ ஐம் நாட் கோயிங். ஸோ அவங்களுடைய சிலபஸ் ஸ்ட்ரக்சர், கிளாஸ் செகண்ட் அண்ட் தேர்ட் இயர் சவுண்ட் இன்ஜினியரிங் ஐம் விசிட்டிங் லெக்சரர். ஸோ அதனால் நான் அப்டேட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும், நான் படித்தே ஆகணும். நைஸ். அண்ட் சினிமா ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? காலேஜ் முடிச்சிட்டீங்க, அதுக்கப்புறமா யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க, எப்படி இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு? காலேஜ் முடித்தோன்னே என்ன தான் நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டராக இருந்தாலும் அப்ரெண்டிஸாக தான் சேர்த்தாங்க ஒரு ஸ்டுடியோவில். ஸோ அங்கே வந்து ஒரு ப்ரொஜெக்டர் ஆப்ரேட்டர் இருப்பாங்க. அப்போல்லாம் ஃபிலிம் தான் 35mm ஃபிலிம். நான் சொல்கிறது இன் 88, 89. சரிங்க. ஸோ அப்போ டிஜிட்டல்லாம் கிடையாது. ஸோ அதில் வந்து ஆப்ரேட்டருக்கு அசிஸ்டண்ட்டாக தான் என்ன வச்சாங்க. ஸோ அப்போது ஒரு சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்ததுன்னா, அப்போ ஆப்ரேட்டரு ஒரு ப்ரொஜெக்டரையே நாங்கள் பிரித்து அசம்பிள் பண்ணுற அளவுக்கு ட்ரைனிங் எடுத்துருக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் என்னென்னா, அந்த ஆப்ரேட்டர்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக இருந்ததுனால தான் நிறைய விஷயங்கள், ப்ராக்டிக்கல் விஷயங்களை என்னால் கற்றுக்க முடிஞ்சது. சரிங்க. இப்போ ரீல் கிழிஞ்சா என்ன பண்ணுறது, ஸோ அந்த குயிக் ஆக்ஷன் பப்ளிக் தியேட்டர் ஓடிட்டு இருக்கும்போது ஆடியன்ஸ் கத்திடுவாங்க. ஸோ ஹவு த ஆப்ரேட்டர் ஆப்ரேட்ஸ், ஹவு ஹி டேக்கிள்ஸ் த சுச்சுவேஷன், இதெல்லாமே வந்து அவர்கிட்ட இருந்ததுனால கது. ஸோ எவ்ரி சீனியர் கிட்ட இருந்து ஒரு விஷயங்கள் நம்ம கற்றுக்கிறதுன்றது இட்ஸ் ஆல்வேஸ் பெட்டர். ஸோ இப்போ எனக்கு இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ நான் டப் ஸ்டேஜில் இருக்கும்போது நான் பண்ணுற டப்பிங் படங்கள் மிக்ஸ் அப்போ தெரியாது. ஏன்னா மிக்சிங் வந்து மியூசிக் அதெல்லாம் பண்ணாலும் இட் நீட்ஸ் மோர் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ டப் ஸ்டேஜில் இருக்கும்போது நான் வந்து சீனியர்ஸ் லைக் ஜே மாணிக்கம் சார் இஸ் அ வெரி வெரி சீனியர்.
சம்பத், பாண்டுரங்கன், இளையராஜா சாருடைய ரெக்கார்டிங் இன்ஜினியர், சரிங்க. தேவாவுடைய ரெக்கார்டிங் இன்ஜினியர். ஸோ இவங்க கிட்டலாம் போய் மெல்லமாக உள்ளே போய் உட்காந்து கற்றுக்கிறது. ஸோ அதில் எனக்கு பாண்டுரங்கன் சார் நிறைய விஷயங்கள் பர்சனலாக சொல்லி கொடுத்தாரு. சரிங்க சார். ஆனா இப்போ வந்து ஈஸி ஆயிடுச்சு சார், டிஜிட்டல் எல்லாமே ஒரே ஃபைல வந்துடும் ஃபிலிமா. அந்த இல்லை சார், ஆக்சுவலாக இப்போ ரொம்ப காம்ப்ளிகேட்டட். இப்போ சார் நாங்க நினைச்சோம் இப்பதான் ஈஸி ஆயிடுச்சு, அனலாக் டைம்ல தான் வந்து இல்லை தனித்தனியா இருக்கும்ல சார். தனித்தனியா இருக்கும் இல்லை, மியூசிக். இப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாமே டிஜிட்டலுங்கிறதுனால என்ன வேணால் பண்ணலாம். ஸோ இப்போது சார் இந்த மியூசிக் அங்கே வச்சுருங்க சார், அந்த மியூசிக் இங்கே வச்சுருங்க சார்னு சொல்கிறாங்க. பட் இட்ஸ் ஃபார் த பெட்டர்மெண்ட் ஆஃப் த ப்ராஜெக்ட் தான். பட் இருந்தாலும் எங்களுக்கு ஒர்க் லோடு ஜாஸ்தி ஆகிடுது. சரிங்க. ஸோ எனிதிங் குட் பி டன் ஆர் சேஞ்ச்டு. நீங்கள் இப்போ ஸ்ருதி மாற்றலாம், மியூசிக்கத்துக்கு இன்னொருத்துல வைக்கலாம். அனலாகில் அதெல்லாம் பண்ண முடியாது. வாசிக்கணும்னா திரும்ப எல்லாரும் மொத்தமாக வாசிச்சு தான். முதல் படம் நீங்க பண்ணது எப்போ சார்? அஸ்டண்ட் எல்லாம் இருந்த தாண்டி நீங்க இண்டிவிஜுவலாக பண்ண திரைப்படம்? முதல் படம் ஆக்சுவலாக ஐ திங்க் இட்ஸ் மலையாளம் ஃபிலிம், பேர் தெரியல சார். அப்போது எனக்கு வந்து வி சேகர்ன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சீஃப் இருந்தாங்க. அவர் வந்து எம்ஜிஆர் படங்களுக்கு ஹி வாஸ் த ரெகுலர் லைவ் ரெக்கார்டிஸ்ட் ஃபார் ஆல் எம்ஜிஆர்ஸ் ஃபிலிம். ஸோ எனக்கு அது கிஃப்ட், எனக்கு அவர் ஒரு சீஃபாக கிடைச்சது. ஸோ அவர் கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டது. அதாவது தி ஃபைனர் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் சவுண்ட் இருக்குது இல்லையா, நாட் சவுண்ட் அஸ் அ ஹோல், சின்ன ஃபைன் ஆஸ்பெக்ட்ஸ், அதெல்லாம் வந்து இந்த சீனியர்ஸ் கிட்ட வந்து கற்றுக்கிட்டது. இப்போ காலேஜில் கற்றுக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து மோர் ஆஃப் தியரி, எலக்ட்ரானிக்ஸ், சாஃப்ட்வேர். நல்ல வாத்தியார்கள் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட இருந்தும் நிறைய கற்றுக்கிட்டோம். பட் ப்ராக்டிக்கலாக இப்போ திடீர்னு ஒரு ஆர்டிஸ்ட் வருவாங்க, சில ஆர்டிஸ்ட் டெம்பரமெண்டலாக இருப்பாங்க, சில ஆர்டிஸ்ட் வந்து அடுத்த ஷூட்டிங் போகணுன்றமா, ஹவு டு ஹேண்டில் தெம், எப்படி டிரைவ் ஒர்க் ஃப்ரம் தெம், இதெல்லாமே வந்து சீனியர்ஸ் கிட்ட இருந்து கற்றுக்கிறது. ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணும்போது சில விஷயங்கள் கற்றுக்குறோம், நிறைய டிஃப்ரென்ஸ். இன்ஸ்டியூட்டில் கற்றுக்கும் போது அது வேறு மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட். இன்ஸ்டியூட்லேருந்து நீங்கள் வெளியே வந்து தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வரலாம். பட் ப்ராக்டிக்கலாக வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, ஒர்க் பண்ணால் தான் தெரியும். ஒர்க் பண்ணால் தான் தெரியும். அதே மாதிரி சவுண்ட் இன்ஜினியர், சவுண்ட் டிசைனர், நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க ரெண்டுமே சேம் தான். சவுண்ட் இன்ஜினியரும் சரி, சவுண்ட் டிசைனரும் சரி. ஆக்சுவலாக அது ரெண்டுமே டிஃப்ரெண்டா சார்? டிஃப்ரெண்ட் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, எஸ், சவுண்ட் டிசைனர்ன்றது மோர் ஆஃப் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ணுறவங்க, ஃபாலி, ட்ராக் சவுண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணுறவங்க வந்து சவுண்ட் டிசைனர். அப்படி தான் ஹாலிவுட்டில் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. சவுண்ட் என்ஜினியர்னால் உங்களுக்கு வந்து இட்ஸ் அ வைட் ஸ்பேன். அதாவது அவங்க வந்து ரெக்கார்டிங் பண்ணலாம், அல்லது வந்து ஹார்ட்வேர் இன்னும் ஸ்டுடியோ வயரிங் பண்ணலாம், அல்லது வந்து ஸ்டுடியோ டிசைனிங் பண்ணலாம். இவங்க எல்லாருமே வந்து இட்ஸ் கால்ட் அஸ் சவுண்ட் என்ஜினியர்ஸ். நீங்கள் எந்த டிசிப்ளின்குள்ளே போகிறீங்கன்றது தான் யூ கேட்டகரைஸ். பட் இப்போ நம்ம தமிழ் படங்களை பொறுத்த வரைக்கும் சவுண்ட் என்ஜின்னா ஒரே கார்டு தானே சார், அதுக்குள்ளேயே எல்லாம் அடங்கி? இல்லை, உங்கள் படத்தில் வந்து டப்பிங்குன்னு தனியாக கார்டு வரும், மிக்சிங்குன்னு தனியாக கார்டு வரும், சவுண்ட் எஃபெக்ட்ஸுன்னு தனியாக கார்டு வரும். சவுண்ட் டிசைனர்னு வர்றது இல்லை சவுத் இந்தியாவில். பட் பாம்பேயில், ஹாலிவுட்லாம் சவுண்ட் டிசைனிங்னு வருது. பட் சவுண்ட் மிக்சிங்னா என்ன சார்? அதில் என்ன பண்ணுங்க? சவுண்ட் மிக்சிங் அப்படிங்கிறது வந்து இப்போ டைலாக் வந்து டப்பிங் தியேட்டரில் பண்ணுவாங்க, சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஒரு தியேட்டரில் பண்ணுவாங்க, மியூசிக் டைரக்டர் ரீ ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் அவர் பண்ணுவார். ஸோ இந்த 3 ஸ்டுடியோவில் பண்ண கண்டென்ட் வந்து மிக்சிங்க்கு வரும். ஸோ இது 3த்தையும் நாங்கள் பேலன்ஸ் பண்ணி என்ன அவுட் கொடுக்குறோமோ அதுதான் பப்ளிக் தியேட்டரில் வரும். ஸோ தட் இஸ் சவுண்ட் மிக்சிங். இன்னொன்று சாங் மிக்சிங்னு ஒன்று இருக்குது. சரி, சாங்ஸ் மிக்ஸ் பண்ணி நீங்கள் இப்போது யூடியூப்லேயோ அல்லது டிவிடிலையோ கேட்குறீங்களோ, தட் இஸ் சாங் மிக்சிங். ஓகே. அண்ட் இன்னொரு காமன் கொஸ்டின் எனக்கு இருக்குது சார். ஒரு கதையை வச்சு ஒரு கதை நல்லா வந்து சொல்கிறாங்க, நல்லா டைரக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க நல்ல டேரக்டர்னு சொல்கிறோம். நல்ல ஃப்ரேம்ஸ்லாம் வைக்கிறாங்க, நல்ல சினிமோட்டோகிராஃபி இருக்குன்னா ஹீஸ் அ குட் சினிமோட்டோகிராஃபர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்குது. அது மாதிரி சவுண்ட் இன்ஜினியரை எப்படி பார்ப்பாங்க, எப்படி அவங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும், அவங்களோட எந்த இதை பார்ப்பாங்க சார்? இல்லை, சவுண்ட் என்ஜினியர், சவுண்ட் மிக்சிங் ஃபார் அ ஃபிலிம் அப்படிங்கிறது வந்து எல்லா ஃபிலிமுக்கும் ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்றது என்னுடைய கான்செப்ட். அது என்ன ஜானர் ஆஃப் ஃபிலிம், சாஃப்ட் ஃபிலிமா, இல்லை வந்து ஆக்ஷன் ஓரியன்டா, ஹாரரா, ஃபேக்ஷனா, த்ரில்லரா, அந்த கண்டென்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சவுண்ட் பண்ணும்போது தான் அது வந்து இட் வில் காம்ப்ளிமெண்ட் த விஷுவல் அண்ட் த எடிட்டிங். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இஸ் எடிட்டிங் ஆல்சோ. ஸோ அந்த எடிட் பேட்டர்ன், ஒரு டைரக்டர் என்ன எடிட் பண்ணியிருக்காருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே தான் நீங்கள் சவுண்ட் அதுக்கு பண்ண முடியும்.
அப்படின்னா உங்ககிட்ட கதையை முன்னாடியே சொல்லிடுவாங்களா சார் இதான்? சில டைரக்டர்ஸ் சொல்லுவாங்க சார், டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணுவாங்க. சில டைரக்டர்ஸ் ஷூட் பண்ணிட்டு கொண்டு வருவாங்க. ஓகே. அண்ட் அதே மாதிரி பிரபு சாலமன் சாரோட நிறைய மூவிஸ் ஒர்க் பண்ணீங்க. அந்த பாண்ட் எப்படி சார் ஸ்டார்ட் ஆச்சு? சம் டைரக்டர்ஸோட உங்களுக்கு ஜெல் ஆயிடுங்க. தி வே ஆஃப் திங்கிங்ன்றது சூட் ஆகிறேன். இப்போ நான் பாலாவோட சேது பண்ணும்போது டியூன் ஆச்சு. அப்புறம் பாரதிராஜா சாருடைய படங்கள் நிறைய பண்ணும்போது அவருக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் டியூன் பண்ணிக்கிறது. கரெக்ட். ஸோ வென் யூ அண்டர்ஸ்டாண்ட் தி டைரக்டர், அவருக்கு என்ன அவருடைய டேஸ்ட்னு தெரியும் போது இட்ஸ் ஈஸி டு ஒர்க். ஸோ நீங்கள் வெறும் சவுண்டுன்னு பண்ணிட்டு இருந்தா டசன்ட் ஒர்க். இப்போ பிரபு சார் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது நிறைய பேட்டர்ன்ஸ் சார். மைனா ஒரு மாதிரி ஒரு ஜோனல் இருக்கும், தொடரிங்கிறது வேற மாதிரி இருக்கும். கும்கி உங்களுக்கு எப்படி சார் இருந்தது அந்த கதைக்களம்? எனக்கு ஆக்சுவலாக வந்து மைனா வாஸ் அ சேலஞ்சுங்க. என்னன்னா இப்போ கதை பிரகாரம் வந்து ஒரு 2 days பீரியடில் நடக்கிற கதை தான் அந்த ஸ்கிரிப்ட். அது ப்ளஸ் அதில் என்ன வச்சுருப்பாருன்னா அது தீபாவளின்ற மாதிரி வச்சுருப்பாரு. ஸோ மதுரை டவுன், அதுக்கப்புறம் வந்து குரங்கினி அப்படிங்கிறப்போ வந்து இட் வாஸ் அ சேலஞ்ச் இன் சவுண்ட். மதுரை டவுனுங்கிறப்போ நிறைய பட்டாசு கிட்டாசு இதெல்லாம் வெடிக்கும். குரங்கினி எங்கேயும் ரிமோட் வில்லேஜ், அங்கேயும் தீபாவளி ஃப்ளேவர் மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஸோ அந்த அந்த தட் வாஸ் லிட்டில் காம்ப்ளிகேட்டட் வேரியேஷன். பட் அந்த ஃபெஸ்டிவல் மூட் வந்து மெயின்டைன் பண்ணியே ஆகணும். ஸோ இப்போ படம் பார்த்தீங்கன்னா அந்த மூட் அப்படியே இருக்கும். ஸோ அது கொஞ்சம் இட் வாஸ் குவைட் சேலஞ்சிங். ஒரு விஷயம் சார், இப்போ நீங்கள் எடுக்கிற எஃபர்ட்ஸ் வந்து நீங்கள் டெக்னிக்கலாவோ நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சூழலுக்கு தகுந்த மாதிரி பண்ணும்போது தேட்டரில் அவுட்புட் எப்படி சார் இருக்கும் அதை பார்க்கறதுக்கு? ஏன்னா இப்போ இட்ஸ் அ காமன் ஆடியன்ஸ் வந்து சாங்ஸ் பார்ப்பாங்க, ஒரு சிலர் ரீ ரெக்கார்டிங்கை என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. பட் காமனாக அந்த நீங்கள் பண்ண ஒர்க்கு காமன் ஆடியன்ஸ் போய் சேர்ந்துருக்காங்கிறது நீங்கள் எப்படி ஜட்ஜ் பண்ண? அது ஜட்ஜ் பண்ண முடியாது சார். ஏன்னா இப்போ நம்ம வந்து வெரி ஹைலி டெக்னிக்கல் ஸ்டுடியோஸில் தான் ஒர்க் பண்ணுறோம். ஈவன் கேமராமேன் கூட அவங்க வந்து வெரி ஹைலி எக்யூப்டு டிஐ யூனிட்ஸில் ஒர்க் பண்ணுவாங்க, சீனியர் கலரிஸ்ட் இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட் பப்ளிக் தேட்டருக்கு போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா அவங்க என்ன ப்ரொஜெக்டர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, என்ன சவுண்ட் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க, அதை ஆதாரப்பட்டு தான் இருக்கும். சில நல்ல தேட்டர்ஸ், குட் மெயின்டைன் தேட்டர்ஸில் நல்லா இருக்கும் சவுண்டு, சில தேட்டர்ஸில் இருக்காது. ஓகே. அதே மாதிரி சவுண்ட் வேரியேஷன்ஸ் இருக்குமா சார்? இப்போ ஒரு கமர்ஷியல் மூவிக்கு, இல்லாட்டி இப்போ ஒரு டாக்குமெண்ட்ரி மூவிஸ் இருக்கும், இல்லாட்டி லைக் ரிலேட்டபிள் மூவிஸ் எல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டார்க் தீம் மூவிஸ், எல்லாத்துக்குமே வேரியேஷன் இருக்குமா இல்லை ஒரே மீட்டர்ல தான் இருக்குமா? இல்லை, கண்டிப்பாக நீங்கள் வேரியேஷன் கொடுத்தே ஆகணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஐ திங்க் போகோ டெலிவிஷனில் ஆஸ்வால்டு, டாமி த ட்ரெயின், எங்களோட ஃபேவரட் ஷோ, அது மாதிரி வரும்போது அந்த ஷோ இஸ் டார்கெட்டட் டு சில்ட்ரன் பிலோ 6 years. ஸோ இப்போ சைல்டுடைய பிரெயின் வந்து அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்காது. ஸோ நீங்கள் அந்த விஷுவல் பார்த்தீங்கனாலுமே அந்த ஆக்டோபஸ் வில் பி பிரைட் கலர்ஸில் இருக்கும், ஸ்லோ மூமெண்ட்டாக இருக்கும், டைலாக் டெலிவரி ஸ்லோவாக இருக்கும், மியூசிக் பெரிய காம்ப்ளிகேட் வெறும் டிங் டங் அப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் ஒரு சவுண்ட் இன்ஜினியர்ன்றவர் அதையும் பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு அப்படி ஒரு ப்ராஜெக்ட் வரும்போது அந்த ஏஜ் குரூப்புக்கு எப்படி மிக்ஸ் பண்ணணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் நீங்கள் நியூஸ் ரீடிங் பார்க்கணும். நம்ம நியூஸ் ரீடிங் யூ ஷுட் வாட்ச் CNN, BBC, அல் ஜசீரா. ஸோ என்ன வேரியேஷன் இருக்குது, அவங்களுடைய டெலிவரி எப்படி இருக்குது, நம்மளோட டெலிவரி எப்படி இருக்குது, டாக்குமெண்ட்ரிஸ் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் இங்கிலீஷ் படங்களை பொறுத்த வரைக்கும் சார் அந்த சவுண்ட்லேயே மிரட்டுவாங்க சார். கதை சொல்கிறதே பார்த்தோம்னா அது ஈவன் கதவை திறக்கிறது கூட நமக்கு ஒரு அந்த மாதிரி சவுண்டில் நெரேட் பண்ணுற விஷயங்கள் தமிழ் படங்களில் அந்த மாதிரி இருக்குங்க. வெரி ஃபியூ டைரக்டர்ஸ் பண்ணுறாங்க அந்த மாதிரி. நாட் ஆல் தி டைரக்டர்ஸ், ஃபியூ டைரக்டர்ஸ் பண்ணுறாங்க. பட் அங்கே ஏன் உங்களுக்கு அப்படின்னாக்கா அவங்க வந்து ஸ்டோரி போர்ட் போடுறாங்க. ஸோ பிகினிங் பிஃபோர் கோயிங் ஃபார் ஷூட்டிங்கே வந்து அவங்க ஸ்டோரி போர்ட் போட்டு எல்லாருக்கும் அதை கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் எல்லாரும் ஒரே ஸ்கிரிப்ட், ஒரே ஒரு ஸ்டோரி போர்டு புக்கு ஃபாலோ பண்ணுறதுனால அவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். ஓகே. அண்ட் நம்ம ஃபிலிம் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டோம்னா டேரக்டர் தான் நல்லா தெரியுது, நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணுறோம் எங்கேயாச்சும் அவங்கள பார்த்தோன்னா. ஹீரோஸ் ஹீரோயின்ஸ் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி சினிமோட்டோகிராஃபர்ஸ்லாம் கூட ஃபெமிலியராக இருக்காங்க, மியூசிக் டைரக்டர்ஸ். சவுண்ட் இன்ஜினியர்ஸ் அவ்வளோ ஏன் ஃபெமிலியராக இருக்க மாட்டேங்கிறாங்க? சவுண்ட் இன்ஜினியர்ஸ் ஃபெமிலியராக இருக்கிறாங்க, பட் ஃபெமிலியாரிட்டியை டெவலப் பண்ணிக்க வேண்டியது ஆடியன்ஸ் தான். ஏன்னா நாங்கள் போய் அனௌன்ஸ் பண்ண முடியாது, பப்ளிசிட்டி பண்ண முடியாது. ஏன்னா இது மோஸ்ட் ஆஃப் தி ஒர்க் வி டூ எல்லாமே ஸ்டுடியோக்குள்ளே நடக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு டைரக்டர், நடிகர்கள், கேமராமேன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
அவங்க வந்து லொக்கேலுக்கு போகிறாங்க, ஷூட்டிங் வந்து போகிறாங்க. ஸோ தே ஹாவ் அ டைரக்ட் இன்டராக்ஷன். இப்போ எங்களுக்கு அப்படி கிடையாது. சார் உங்களுக்குள்ள ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணும்போது டிஃப்ரெண்டான இடங்களுக்கு அந்த மாதிரி ட்ராவல் பண்ணி பார்க்குறதோ அது மாதிரிலாம் இருக்குமா? இல்லை, அது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணது ஸ்பாட்டில் போய் பண்ணது 2 படங்க. ஒன்று வந்து கமல் சாருடைய ஹேராம். இன்னொன்று வந்து நான் ஹைதராபாத்தில் ஒர்க் பண்ணும்போது ஷாம் பிரசாத் ரெட்டி அவருடைய அஞ்சின்ற படம், சிரஞ்சீவி சாருடைய. சரிங்க. ஹி வாஸ் அ ஸ்டார். ஸோ என்ன மாதிரி சேலஞ்சஸ் சார் அதில் இருந்தது? இப்போது அஞ்சி படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஷாம் சார் வந்து இஸ் அ வெரி வெரி பேஷனட் ஃபிலிம் மேக்கர். ஸோ நான் அங்கே வந்து ஐ வாஸ் ஒர்க்கிங் அஸ் அ சீஃப் மிக்ஸ் இன்ஜினியர். அதில் வந்து ஒரு பைக்கு, ஒரு பெட்ஃபோர்ட் வண்டி, ஒரு சேஸில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஷாம் சார் ஒரு நாள் ஈவினிங் கூப்பிட்டுட்டு தண்ணி, ஐ வாண்ட் யூ டு ரெக்கார்ட் இந்த மாதிரி லைவ் பண்ணணும் அந்த வண்டி. அது ஒரு பெக்கூலியர் சவுண்ட் வரும் அந்த வண்டியில். சரிங்க. ஸோ நீங்கள் ஆவிடில் போய் எடிட்டரோட உட்காந்து பார்த்துருங்கன்னு சொல்லிட்டு நான் அவரோட உட்காந்து ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்து, அதாவது நோட்ஸ்னால் அவே ஃப்ரம் கேமரா, வண்டி டுவர்ட்ஸ் கேமரா வருது, இன்டீரியர், அப்புறம் எக்ஸாஸ்ட் பைப்பு, அவே ஃப்ரம் கேமரா, இப்படி செகண்ட்ஸ் நோட் பண்ணி எழுதிக்கிட்டு அந்த வண்டி போய் ரெக்கார்ட் பண்ணோம். அதில் ரெக்கார்ட் பண்ணும்போது ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ். ஒரு ஷார்ட் என்ஜினில் வச்சுருப்பாங்க. ஸோ என்ஜினில் நீங்கள் மைக் வைக்க முடியாது, வண்டி போகிற ஸ்பீடுக்கு வைக்க முடியாது. வச்சிங்கன்னா விண்டோட சவுண்டு வருது. ஸோ ரிஸ்கி தான். ஸோ என்னுடைய அசிஸ்டண்ட்டை பானட், பெரிய வண்டி, பானட்டில் படுக்க வச்சு அவருடைய 2 காலையும் கைத்தில் கட்டி உள்ளே பிடிச்சி மைக் அவர் முன்னாடி பிடிச்சி, அதுக்கு முன்னாடி கொடையை பிடிச்சி அதை ரெக்கார்ட் பண்ண சவுண்டு தான் இன்றைக்கி படத்தில் இருக்குது. அதில் இன்னொரு என்ன பியூட்டின்னா, அதில் ஜீப்பு பைக் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டோம். ஈவினிங் ஸ்டுடியோ வந்தோம். ஸோ ஷாம் சார் வந்தார், கேட்டார், ஐயோ சாட்டிஸ்ஃபைடுன்னாரு. எஸ் சார், வேறு எதாவது எடுக்கணுமா? எதுவும் எடுக்கணும். முடிஞ்சது. நெக்ஸ்ட் டே மார்னிங் வரேன், காம்பவுண்டில் வண்டி காணும். ஆமாம், என் டிரைவர் இப்படியே உட்காந்துருக்கான். என்னப்பா அப்படின்னா, சார் வண்டி கடைக்கு போட்டு பிரிக்க சொல்லிட்டார் சார் வண்டி. ஏன் சார்? அதுதான் நான் கேட்டேன் ஷாம் சார், என்ன சார் இது பெக்குலியர் சவுண்டு, இந்த சவுண்டு என்னுடைய படத்தில் மட்டும்தான் வரணும், வேறு எந்த படத்துலையும் வரக்கூடாது. வண்டி அப்படி ஒரு பேஷனட் ஃபிலிம் மேக்கர். சிமிலர்லி வித் கமல் சார் கூட ஹேராம் பண்ணும்போது அதில் வர எல்லா ஆன்டிக் கார்ஸும் ஒரிஜினலாக போய் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது பெங்களூரில். எதுவுமே வந்து இந்த வண்டி அதுக்கு மேட்ச் பண்ணிக்கலான்ற மாதிரி கிடையவே இல்லை. சார் ஒத்துக்கவும் இல்லை, இந்த வண்டிக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி. அவரும் பயங்கர நல்லாயிருக்கும் அவங்களோடலாம் ஒர்க் பண்ணுவோம். இல்லை என்னென்னா, உங்களுக்கு வந்து ஆஸ் அ ஃபிலிம் மேக்கர் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்ற ஒரு டார்கெட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த டார்கெட்டை நோக்கி வேலை செய்கிறது ஈஸி. அது எவ்வளோ டஃப்பாக இருந்தால் சில படங்களில் வந்து சார் இன்னும் பெட்டராக பண்ணுங்கன்னா என்ன பண்ணணுன்றது தெரியாது. ஸோ அது மாதிரி ஒரு பெட்டருங்கிற ஒரு வார்த்தை தான் இருக்கும் வரை, பட் எப்படி என்ன வேணும் அப்படின்றது சொல்லிட்டாங்கன்னா அதை நோக்கி வேலை செய்கிறது ரொம்ப ஈஸி. கரெக்ட் தான் சார். சவுண்ட் எஃபெக்ட்ஸ், ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் வந்து எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்க அண்ட் எப்படி அதெல்லாம் டிசைன் பண்ணுவாங்க? ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸுங்கிறது விஷுவலுங்க. சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இஸ் ஃபாலினா இப்போது ஃபுட் ஸ்டெப்ஸு, கண்ணாடி உடையிறது, வளையல் பார்த்துருக்கோம் சார். இந்த யூடியூப் வீடியோஸ்லாம் வந்து அந்த ஃபாரினர்ஸ்லாம் அந்த நடக்கிற சவுண்டே வந்து பண்ணி காமிக்கும்போது அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குதா? இங்கேயும் அப்படி தான் பண்ணுறோம். இது எங்கேயும் பண்ணுறாங்க. இன்றைக்கி நல்ல ஃபாலி ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து வாட் வி கால் இட் அஸ் ஸ்டாக் சவுண்ட்ஸ். இப்போ ஏரோப்ளேன் மேலே பறக்குதுனாக்கா அதுக்கு ஸ்டாக் இருக்கும், அந்த மேட்சிங்காக எடுத்து பேஸ்ட் பண்ணுறது. ஸோ இது தட் இஸ் ட்ராக் போஸ்டிங். இன்னொன்று வந்து ஃபாலி லைவாக கொடுக்கறது. பட் என்னன்னா, இப்போ என்னுடைய படங்கள் வந்து நான் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் சூப்பர்வைஸ் பண்ணுவேன். பட் அதில் எப்படின்னா, இப்போது ஒரு சீனில் அந்த ஆர்டிஸ்டோட மூடு என்னவோ அது மாதிரி தான் ஃபாலியும் இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ண வர்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் வரும்போது ஒரு அஃபிஷியலாக நடந்து வருவாங்க. ஸோ அந்த ஸ்டெப்ஸ் ஷுட் ஹாவ் தட் இம்பேக்ட். ஸோ அதுவே டைலாக், இட்ஸ் அ டைலாக். கரெக்ட். அதே ஒரு சாஃப்டாக ஒரு லவ் சீனோ இல்லை பேத்தாஸ் சீனில் நடந்து வரும்போது இட் ஷுட் பி சாஃப்ட், கேட்டோம் கேட்காத மாதிரி இருக்கும். அதுவே டைலாக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ சாங்ஸ் பொறுத்த வரைக்கும் சார், இப்போ முன்னாடியெல்லாம் அந்த வரிகள் நல்லா கேட்கும். இப்போ வரிகளும் அந்த மியூசிக்கும் ஒரே லெவலில் இருக்குது சார். அது சவுண்ட் அதிகம் பண்ணால் அது அப்படியாது. அது ஏன் சார் அந்த மாற்றம் வந்திருக்கு? அது சாங், அதாவது இன்னைக்கு
ஆடியன்ஸ் உடைய ரசிப்பு மாறிடுச்சுங்க. யூ நீட் அ பெப்பி சாங். ஆமா. ஸோ அந்த மியூசிக் டாமினேஷன் இல்லை, அந்த பெப்பு வேணும் அப்படின்னாக்கா நீங்க அப்படிதான் பண்ணியாகும். பட் லிரிக்ஸ் கேட்க தான் செய்யுது, ஒரு சிலதுல தான் கேட்கறதில்ல, பட் லிரிக்ஸ் எல்லாம் கேட்க தான் செய்யுது. இதே நீங்க மெலடி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா லிரிக் கேட்கும். இது ஷார்ட் நோட்ஸ், வெரி ஷார்ட்டா, உங்களுக்கு டெம்போலாம் ஃபாஸ்டா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். பட் ஸ்டில் அந்த பெப்பு இருந்தால் தான் அந்த சாங். அண்ட் லைவ் ரெக்கார்டிங் எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ நம்ம பார்த்தோம்னா ரீசெண்டா மூவிஸ்ல எல்லாம் லைவ் ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது எப்படி பாக்குறீங்க? கஷ்டம்னு இல்லை, அதாவது இப்போ எங்க ஷூட் பண்ண போறீங்க அப்படிங்கறத வந்து முன்கூட்டியே அந்த சவுண்ட் இன்ஜினியருக்கு சொல்லணும். இப்போ நீங்க ஒரு லொகேஷன் எடுத்துட்டு பக்கத்துல மசூதி இருந்தது இல்லை கோயில் இருந்தது, அப்படி அவங்க ப்ரேயர் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்க ஷூட்டிங் நிறுத்தி தான் ஆகும். ஸோ அது முன்கூட்டியே சொல்லிட்டாங்கன்னா அந்த சவுண்ட் இன்ஜினியர் அங்கே போயிட்டு அந்த லொக்கேல பார்த்துட்டு, இல்லை ஒரு பெரிய ஹால் அப்படின்னா அங்கே எங்கே ஹால்னா உங்களுக்கு எக்கோ அடிக்கும், எங்கெங்க கட் பண்ணணும் அதெல்லாம் அவங்க they have to do the homework. பண்ணலாம். இன்னொன்று, நடிகர்கள் தெளிவான டிக்ஷன் பேசணும். மூணாவது, இப்போ கேமராமேன் எப்படி ஒன் மோர் சரியா வரல ஒன் மோர்னு கேட்குறாரோ, அந்த மாதிரி அந்த லொக்கேஷனில் இருக்கிற சவுண்ட் இன்ஜினியர் சவுண்டு சரியா வரல ஒன் மோர்னு கேட்டால் டைரக்டர் ஒன் மோர் போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும். இதெல்லாம் சாத்தியம் என்றால் லைவ் சாத்தியம். ஆனா இந்த மாதிரி பிராக்டிக்கலா இருக்கிற விஷயங்களுக்காக தான் டப்பிங் நிறைய பேர் போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார்? ஆமா, லைவ்ல உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஜாஸ்தி இருக்கும். பட் லைவ்ல எடுக்கிறதுக்கும் டப்பிங்க்கும் என்ன டிஃபரன்ஸ்? லைவ்ல என்னன்னா உங்களுக்கு வந்து கோ ஆர்டிஸ்ட் எதிர்க்க இருப்பாங்க. ஸோ அவங்களோட எமோஷனுக்கு ஈக்குவலண்டா இந்த ஆர்டிஸ்ட் பேசுவாங்க. ஸோ அந்த பாடி லாங்குவேஜ், அந்த எமோஷன், அது எல்லாமே உங்களுக்கு வந்து நேச்சுரலாக வந்துடும். டப்பிங்ல வந்து கோ ஆர்டிஸ்ட் இருக்க மாட்டாங்க. ஒரு ஆர்டிஸ்ட் வந்து மைக்கு முன்னாடி அவங்க ட்ராக் மட்டும் பேசுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு லைவ் பண்ற மாதிரி டப்பிங்ல வராது. வரும் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆர்டிஸ்ட், இப்போ மனோரமாச்சி, அவங்க கோவை சரலாமா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தே கேன் பெர்ஃபார்ம் இன் ஃப்ரண்ட் ஆஃப் த மைக். அது இருக்காங்க இல்லைன்றதெல்லாம் கிடையாது. சிவாஜி சார், லக்கிலி எம்ஜிஆர் சாரை தவிர மீதி எல்லா சீனியர் ஆர்டிஸ்டோடும் ஒர்க் பண்ற வாய்ப்பு கிடைச்சது. நம்பியார் சார், நாகேஷ் சார், பானுமதி அம்மா, சரோஜா தேவி அம்மா, தேங்காய் சீனிவாசன் சார். அது ஒரு பெரிய பிளெஸிங் தான். பெரிய பிளெஸிங். எல்லாரோடையும் ஒர்க் பண்ண ஒரு சிவாஜி சார். சார், இப்போ ஒரு ட்ரெண்ட் என்னன்னா சவுண்ட் இன்ஜினியர்ஸ் எல்லாருமே மியூசிக் டைரக்டரா ஆகுறாங்க. நிறைய அதுக்கு உதாரணங்கள் இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க சார்? இல்லை, அது இட்ஸ் ஹெல்தி, நல்ல விஷயம் தான். ஏன்னா இப்போ சவுண்ட் இன்ஜினியர் மியூசிக்கும் பண்றாரு அப்படிங்கிறப்போ டெஃபினட்டா இட்ஸ் அ பிளஸ். அதே போல ஒரு மியூசிக் டைரக்டர் சவுண்டு பண்றாருனாலும் பிளஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு தெரியும். இப்போ எங்களுக்கு இப்போ சில படங்கள்ல வர ப்ராப்ளம் இது முன்கூட்டி அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கார்டிங் தியேட்டர் போட்டிருவாங்க, ஃபுல்லா ஆர்கெஸ்ட்ரா இருப்பாங்க, ஒரு கண்டக்டர் இருப்பாரு, அவர் இயர்ஃபோன்ஸ் மாட்டிக்கிட்டு டைலாக் அதில் போயிட்டு இருக்கு. டைலாக் முடிஞ்சவொடனே சைன் பண்ணுவார், அவங்க வாசிப்பாங்க. இப்போ வந்து டைலாக் ட்ராக் இருக்கும், பட் இருந்தாலும் எல்லாமே ப்ரோக்ராம்டு அப்படிங்கிறதுனால அந்த ஷார்ட் சேஞ்ச் அவருக்கு வாசிச்சிருவாங்க. சில படங்கள்ல தான் அப்படி, நாட் ஆல் ஃபிலிம்ஸ். ஸோ டைரக்டர் என்ன பண்ணியிருப்பார், இந்த ஷாட்டுக்கும் அந்த ஷாட்டுக்கும் லாஸ்ட் டைலாக் ஓவர்லாப் பண்ணியிருப்பார். இவங்க ஃபர்ஸ்ட் ஃப்ரேமில் வாசிச்சிருப்பாங்க, அந்த கடைசி டைலாக் கேட்காது, ஏன்னா மியூசிக் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன இதோ மியூசிக் கொஞ்சம் நகர்த்தி எல்லாம் கேட்கணும். நைஸ். சவுண்ட் இன்ஜினியரிங் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற யூத்துக்குலாம் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க சார்? ஒரு பீஸ் ஆஃப் அட்வைஸ்னா என்ன கொடுப்பீங்க? வெல்கம். வெல்கம். நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா? வாங்க. நிறைய பேர் வர்றாங்களா சார்? அதாவது எனக்கு தெரிஞ்சு பீங் அ லெக்சரர் அப்படின்னும் போது இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கலன்னா சவுண்டு அடுத்த வருஷம் சேஞ்ச் பண்ணிக்கிறோன்ற மாதிரி வராங்க. சில பேர் பேஷனேட்டாகவே வராங்க. பட் அவங்களுக்கு என்னென்னா முன்னுரிமை அப்படிங்கிறது கேமரா, எடிட்டிங், டைரக்ஷன் அப்படிதான் இருக்கு. சவுண்ட் இன்ஜினியரிங் சில பேர் பேஷனேட்டாக இருக்காங்க, சில பேர் ஓகே சார் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சு சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது. சவுண்ட் இன்ஜினியரிங்க்கு என்ன மாதிரி ஸ்கோப்லாம் இருக்கும் சார்? ஸ்கோப் நிறைய இருக்குங்க. யூ கேன் கோ இன் டு ஃபிலிம்ஸ், டெலிவிஷன் மீடியா, இன்னைக்கு ஓடிடி இருக்கு. அதுக்கப்புறம் யூ கேன் கோ இன் ஃபார் லைவ் ரெக்கார்டிங்,
அப்புறம் வந்து நியூஸ் கவரேஜஸ், லைவ் நியூஸ் கவரேஜஸ், அப்புறம் வைல்ட் லைஃப் ரெக்கார்டிங், டிஸ்கவரி, நேஷனல் ஜியோகிராஃபி, ஹிஸ்ட்ரி, அதெல்லாம் நிறைய ஸ்கோப்ஸ் இருக்கு. சூப்பர் சார். அண்ட் உங்களோட இந்த ஒரு அழகான ஜர்னிக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்குது டெஃபினட்டா உங்க ஃபேமிலி தான். உங்க ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க. அப்பா, அம்மா, தம்பி, சூப்பர். ஒய்ஃப், 2 daughters. ஒய்ஃப் டாக்டரா இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க சார்? டாக்டரா இருக்காங்க. சாரி, டாக்டர். டாக்டர். பெரிய டாட்டர் ஷி இஸ் ஃபினிஷ்ட் இன்ஜினியரிங், ஓகே. யூஎஸ்ல இருக்காங்க. சின்ன டாட்டர் இஸ் காலேஜ்ல இருக்காங்க. நைஸ், சூப்பர். அண்ட் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்னலாம் சார் இருக்கு? அப்கமிங் ப்ராஜெக்ட் ரைட் நவ் இப்போ பிரபு சாலமனோட செம்பி பண்ணிட்டு இருக்கேன். ஓகே. அது வந்து டால்பி அட்மாஸ் ஃபார்மேட்ல பண்றோம். அதுக்கப்புறம் வந்து அரிந்தம்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோ பண்ணிட்டு இருக்கேன். ஓகே. அதுக்கப்புறம் இன்னும் 2-3 ப்ராஜெக்ட்ஸ் லைன் அப்ல இருக்கு. எல்லாம் ஃபைனல் எடிட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு. சார் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல சார், இந்த டால்பி அட்மாஸ் இது என்ன டிஃப்ரென்ஸ் சார்? சவுண்டில் நிறையா போடுறாங்க, காமனாக எங்களுக்கு இன்னும் தெரியறது இல்லை. என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு? தியேட்டர் போனா டால்பின்னு இருக்கு, அட்மாஸ்னு இருக்கு. இல்லை, டால்பி இஸ் அது ஒரு தனி டெக்னாலஜிங்க, ஃப்ரம் டால்பி லெபார்டரிஸ். அது அவங்களுடைய டெக்னாலஜி, ப்ரொப்ரைட்டரி டெக்னாலஜி அது. சரி. இப்போ டால்பி அட்மாஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் சேனல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். நம்பர் ஆஃப் சேனல்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆர்டிஸ்ட் ஸ்க்ரீன்லேருந்து லெஃப்ட்டுக்கோ ரைட்டுக்கோ நடந்து போகிறாங்க அப்படின்னம்னா, நீங்கள் வந்து அவர் எங்கே போகிறாரு அப்படிங்கிறத பின் பாயிண்ட் பண்ணி நீங்கள் வைக்கலாம். அதாவது இங்கே ஃபர்ஸ்ட் பொசிஷன், செகண்ட் பொசிஷன் சொன்னால் அந்த சவுண்ட் வில் ட்ராவல். இப்படி போய் இப்படி சுற்றிட்டு இப்படி வர்றாருன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக யூ கேன் பேன். சவுண்ட் வில் ஷிஃப்ட் ஃப்ரம் ஒன் ஸ்பீக்கர்லேருந்து இன்னொரு ஸ்பீக்கர் ஷிஃப்ட் ஆகிட்டே வந்துட்டுருக்கும். ஸோ அந்த ரியாலிட்டி வந்து டால்பி அட்மாஸில் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே. ஸோ தட் இஸ், அண்ட் மோரோவர் டால்பி அட்மாஸில் உங்களுக்கு சீலிங் இருக்கும். சரிங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாப்பர் மேலே போகுதுனாக்கா நீங்கள் மேலே ட்ராவல் பண்ணலாம். சாங்ஸில் வந்து யூ கேன் இம்ப்ரோவைஸ் ஆன் தி மியூசிக். ஸோ அவ்வளோ யூனோ அட்வான்ஸ்டாக இருக்கு. நிறைய உங்களுக்கு ஸ்கோப் இருக்கு. பட் தியேட்டர்ஸும் அந்த எக்யூப்டா இருக்கணும்ல சார்? இல்லை, எனி டால்பி அட்மாஸ் தியேட்டரில் நீங்கள் பண்ணுறது அப்படியே வந்துடும். சூப்பர் சார். அண்ட் சார், தேங்க்யூ ஸோ மச். நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட ஷேர் பண்ணீங்க. எங்களுக்கு சவுண்ட் இன்ஜினியரிங் பற்றி நாங்களும் வந்து நிறைய கற்றுக்கிட்ட மாதிரியே ஒரு ஃபீலும் எங்களுக்கு கொடுத்துருக்கு. தேங்க்யூ ஸோ மச் சார். தேங்க்யூ ஃபார் கமிங். தேங்க்யூ. தேங்க்யூ சார்.